என் பேர் பரமேஸ்வரன். நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். நான் அங்கே வந்து எனக்கு இருமல் ரொம்ப நாளாகவே தொடர்ந்து நைட்டெல்லாமும் வந்து தூங்க மாட்டாப்பட்டு இருந்தது. சரி, அப்புறம் நான் இங்கிலீஷ் மீடியம் வந்து நான் ஒரு 6 ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். எல்லாமே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, எல்லாமே பார்த்தாங்க, எனக்கு நிற்கலை. சரின்னு விட்டு என்கிட்ட அங்கே வேலை செஞ்சாலும் திண்டுக்கல் போப்பா நல்லா இருக்குன்னு வேறு ஒரு ஆஸ்பத்திரி அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கேருந்து இங்கே வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும்போது இன்னொருத்தர் சொன்னார், நீங்கள் ஹோமோபதிக்கு போங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிரும்னாரு. எனக்கு அது சரி பக்கமாக இருந்ததுனால சரி இப்போ வந்துட்டு இத்தனை நாளாக வந்து ஒரு வருஷமாக அதை பார்த்தோம். சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்துட்டு போகலாம்னு அவர் சொன்னதுனால நான் வந்து பார்த்தேன். அப்புறம் பார்த்ததில் எனக்கு ஒரு வாரத்தில் அது சுத்தமாகவே கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கிறேன். கீதா ஹோமோபதி பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டே இல்லை. நான் என் சம்சாரமும் ரொம்ப பயந்தாங்க, நானும் பயந்தேன். இப்போ அந்த பயமே இல்லை. இப்போ எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஸோ அதுக்கு மறுபடியும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காண்டி இப்போ திண்டுக்கலுக்கு வந்துருக்கிறேன்.